ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்கியோ TX NR 676E பார்க்க போறோம். இது நான் அட்டென்ட் பண்ணி கொடுத்த செட் தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. அதாவது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வந்திருக்கு. இது என்னன்னா, இங்க போர்டு வந்து ப்ரோக்கன் ஆயிருக்கும் பாருங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஃபுல்லா ஒர்க் நான் பண்ணது தான். எல்லாமே ஜம்பர் கொடுத்து இந்த போர்டு ப்ரோக்கனை வந்து கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. சடனாக வந்து திரும்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பவர் ஆன் ஆகல அப்படின்னு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தாக்கா கஸ்டமர் இதை மென்ஷன் பண்ணவே இல்லை. இங்கே வந்த பிறகு தான் நான் கவனிச்சேன். பாருங்க, டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகிற லைனில், அதாவது டிரான்ஸ்ஃபார்மருக்கு ரிலேக்கு அப்புறம் வர டிரான்ஸ்ஃபார்மர் லைன். ஸோ இதில் வந்து 220 வோல்ட் ஏசி ஃபேன் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து வென்டிலேஷனுக்காக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க. இது வந்து இதனால என்ன ஆயிருக்குன்னா, இப்போ இது வந்து டெட் ஆயிருக்கு. நான் ஆன் பண்ணுற பாருங்க, என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரிலே கிளிக்காகி ஆஃப் ஆகுது. எந்த ஒரு பட்டனுக்கும் ரெஸ்பாண்ட் இருக்காது. ஸோ கம்ப்ளீட்டாக டெட் இது. ஸோ இது எதனால் இந்த மாதிரி ரிலே கிளிக் ஆகுதுன்னு முதல்ல இந்த ஃபேன் எடுக்கலாம். ஏன்னா இந்த ஃபேன் வந்து 220 வோல்ட் இப்போ பாஸ் ஆன உடனே ரன் ஆகணும். ஸோ அதுவும் ரன் ஆகலை. இப்போ நம்ம இது எதனால் இந்த மாதிரி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த ஃபேனோட ஒயரில் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். மல்டிமீட்டர் லீட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது 220 வோல்ட் கரெக்டாக வருதா அப்படின்னு. ஸோ மீட்டர் வந்து ஏசி மோடில் தான் இருக்குது. ஸோ ஏசி மோடு வந்து இப்போ நம்ம செட் ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே பார்த்தீங்களா, 230 வோல்ட் வந்து புஷ்அப் ஆகுது, உடனே வந்து கட் ஆஃப் ஆகுது. ஸோ அது எதனால் ஆகுதுன்னா, டிரான்ஸ்ஃபார்மருக்கு லைன் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் ஆகலைன்னா உடனே வந்து கட் ஆகிடும். ஸோ அதுதான் இங்கே நடக்குது. இப்போது நம்ம 220 வோல்ட் கரெக்டாக வருது. அப்போ இந்த போர்டில் வந்து நம்ம எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, அதை அப்படியே விட்டுடலாம். ஃபியூஸ் நல்லா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு லைன் வருது. ஸோ இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை தான் பார்க்கணும். டிரான்ஸ்ஃபார்மரில் லைன் வந்து டிஸ்பிளே வந்து ஆஃப் ஆனால் அது ஓகே. டிஸ்பிளே வராமல் வேறு ஏதாவது நம்மளுக்கு ஆம்பு செக்ஷனில் வோல்டேஜ் வருதா அப்படின்னாலும் அது ஓகே. ஸோ இது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இமீடியட்டாக ஷட் ஆஃப் ஆகுதுன்னா நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மரை தான் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம கண்டினியூட்டி கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா இதில் இன்பில்டு ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கேயே தெரியும் பாருங்கள் இந்த ஃபியூஸ். ஸோ இந்த பேனலை கட் பண்ணாக்கா நம்மளுக்கு ஃபியூஸ் ஆக்சஸபிள், அது வெளியே எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இது செக் பண்ணிவிட்டு ஹோம்ஸ் கரெக்டாக வரலன்னா நம்ம பார்த்தாகணும். வாங்க செக் பண்ணி காமிக்கலாம். ஸோ மீட்ரு இப்போ கண்டினியூட்டி மோடில் இருக்குது. சாரி, மீட்ரு ஹோம்ஸ் மோடில் இருந்துச்சு, இப்போ கண்டினியூட்டி மோடில் இருக்குது. இப்போ நம்ம இங்கே டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. ஸோ இது வேல்யூ அதிகமாக இருந்தாலும் ஜங்ஷன் ஆகாது. அதனால் நம்ம டயோட் மோடில் செக் பண்ணாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஓயிலில் தான் இருக்குது. ஹோம்ஸ் மோட்லேயும் ஓயிலில் தான் இருக்குது. ஸோ கிளியராக நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபியூஸ் போயிருக்கு. ஏன் இப்படி ஃபியூஸ் போயிருக்குன்னு சொல்கிறேன்னா, ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் பார்க்குறதுனா நல்ல கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, க்ளீனாக இருக்குது. செட்டே கொஞ்சம் புதுசு தான். ஸோ இப்போது இதில் வந்து இந்த ஃபால்ட்டுனால ஃபேன் அட்டாச் பண்ணனால பவர் ப்ராப்ளத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபியூஸ் நான் வெளியே எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் ஃபியூஸு. ஸோ இங்கே இப்போது டச் பண்ணால் மீட்டர் வந்து கண்டினியூட்டி மோடில் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபியூஸ்க்கும் இங்கேயும் டச் பண்ணால் எந்த ஒரு கண்டினியூட்டியுமே இல்லை. ஸோ அதுவே நம்ம இந்த இடத்துல காயிலில் வச்சுட்டு இந்த காயிலில் நான் ஒயிட்டில் டச் பண்ணுற பாருங்க. ஸோ ஒயிட்டில் டச் பண்ணும்போது 5.7 ஓம்ஸில் வருது. ஸோ 5.7 ஓம்ஸ்ன்னும் போது கரெக்டாக நம்மளுக்கு காயில் கரெக்டாக இருக்குது. அதுவே இந்த இடத்துல நம்ம டச் பண்ணும்போது சுத்தமாக வந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ அது இந்த ஃபியூஸ்க்கு முன்னாடி ஸ்டேஜில் டச் பண்ணாக்கா கரெக்டாக 2 ஓம்ஸில் ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃபியூஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துல ஜாயிண்ட் அடிக்க போகிறேன். ஸோ அப்படி பண்ணும்போது ஃபியூஸ் வந்து டைரெக்டாக பைபாஸ் ஆகிடும். இல்லைனா வெளியே எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபியூஸ் இங்கேருந்து இங்கே கொடுக்க வேண்டியது தான். ஸோ அதுதான் நான் இப்போ பண்ணலான்னு இருக்கேன். அதாவது இந்த இடத்துல ஒரு ஃபியூஸ் கனெக்ட் பண்ணி அந்த எடுத்துகிட்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபியூஸும் ஒர்க் ஆகும், நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மரும் சேஃபாக இருக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா. ஸோ இப்போது நான் அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நான் ஃபியூஸ் யூஸ் பண்ண போகிற ஃபியூஸ் வந்து இது தான், மேற்கூறி 10 ஆம்ப் ஃபியூஸு. ஸோ இது பெரிய ஃபியூஸு, இது கரெக்டாக இருக்கும் இந்த ஆம்ப்பு இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மருக்கு. ஸோ இன்டர்னலாக நம்மளுக்கு இருக்கிறது வந்து தெர்மல் ஃபியூஸோடு சேர்ந்து வரும். இதில் என்னென்னா நம்மளுக்கு இப்போ இது ஆக்சசபிள் கிடையாது. இந்த கோரே வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும், அது ரொம்ப ரிஸ்க்கு, நம்ம ஒரிஜினாலிட்டி கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வெளியே கொடுக்க போகிறேன். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், இதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதில் வந்து
கரெக்டாக அந்த லீட்லேயே வந்து ரெண்டுமே சால்டர் அடிச்சிருக்கேன். வேணா திரும்ப அன்சால்டர் பண்ணிட்டு எடுத்துட்டு வேற ஒரு ஃபியூஸ் போட்டுக்கலாம். இது 10 amps ஃபியூஸ், அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது இதில். ஸோ நம்மளுக்கு ஓவர்லோடு ரொம்ப ஹெவியானாக்கா ஃபியூஸ் போகிற மாதிரி போயிடும். அது ஒரு சேஃபான விஷயம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்க. ஸ்டாண்ட் பை லைட்டு ஸ்டேபிளாக வந்துருச்சு பாருங்க. ஸ்டாண்ட் பை லைட்டு ஸ்டேபிளாக வந்துருச்சு பாருங்க. ஆன் பண்ணால் இப்போ பக்காவாக ரிலே கிளிக் ஆகிட்டு ஆன் ஆகும். சிம்பிள் ஃபிக்ஸு, பட் ஆனால் கரெக்டாக பார்த்தா ஈஸியாகவே முடிச்சிடலாம். ஸோ ஸ்பீக்கர் சிம்பிள் எல்லாமே வந்துருச்சு, ஆம்ப் ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே வந்துருச்சு. ஓகே, இப்போ இதில் எந்த ஒரு எரருமே இல்லை. ஏதாவது எரர்னா இந்த மாடலில் வந்து இமீடியட்டாக இங்கே எரர் த்ரோ பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஸ்பீக்கர்லேருந்து அவுட்புட் எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இப்போது HDMI இன்புட்டு ஆடியோ அவுட்புட் கொடுத்துருக்கேன். இப்போது சிபிஎல் சாட்டில் 50% வால்யூம் வந்து வீடியோவும் வந்துருச்சு. வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ நான் வால்யூம் ரைஸ் பண்ணுறேன். OSD மெனு உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்துச்சுன்னா OSD மெனு உங்களுக்கு பக்கா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். வீடியோ அவுட்புட்டும் வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா HDMI இன் அவுட்டு, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு எல்லாமே இப்போ தான் செக் பண்ண எல்லாம் பக்கா ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் மட்டும் டவரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் வால்யூம் வந்து பாஸ் ரிலீஸ் பண்ணுற பாருங்க. பாத்தீங்களா? ஸோ சிம்பிள். ஸோ சிம்பிள் ஒர்க்காக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக பண்ணலன்னா இந்த கொஞ்சம் சிவியர் ஆகிடும். இது வந்து இந்த மாதிரி இருக்குன்னா நான் ஃபுல்லாக வந்து இங்கே செக் பண்ணிட்டேன். அதாவது பிரிட்ஜ் ரெக்டிஃபயர்லேருந்து எல்லாமே செக் பண்ணிட்டேன். எந்த ஷார்ட்டும் இல்லை. அதனால டேரெக்டாக வந்து நான் டிரான்ஸ்ஃபார்மர் தான் ஃபால்ட்டு நான் ஆக்சஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணால் இதுதான் நடக்கும். அதனால தான் நான் வந்து கஸ்டமர் எனக்கு சொன்னாலும் நான் பண்ணுறதில்ல. எக்ஸ்ட்ரா வந்து கம்பெனி என்ன கொடுத்துருக்கோ அதே தான் நான் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ண மாட்டேன். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கே கிடையாது. ஸோ ஒரு சின்ன ஃபேன் இது பண்ணாலும் நீங்கள் எக்ஸ்டர்னல் பவர்லேருந்து கொடுத்துக்கலாம். அதாவது இந்த யூனிட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நீங்கள் இந்த ஃபேன் வந்து எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் கொடுத்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இன்பில்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் ஆகும். ஒன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸோடு முடிஞ்சிச்சு. சப்போஸ் வேறு ஏதாவது ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டிரான்ஸ்ஃபார்மர் பான் ஆகிடுச்சுன்னா வேறு எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை. டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரீவைண்டிங் பண்ணிவிட்டு அது ஒரிஜினாலிட்டிக்கு எடுத்து வேறு மாதிரி ஆகிருக்கும். ஸோ இது சிம்பிளானதில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ப்ளஸ் நான் இந்த வீடியோ போடுறதுனால நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ நிறைய வந்து டெக்னீஷியன் வந்து இந்த ஃபால்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு சிம்பிளாக இந்த ஃபால்ட் அட்டன் பண்ணிவிட்டு 3000 4000 5000 கூட வாங்குவாங்க. என்னென்னு பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மர் சேஞ்ச் பண்ணேன், போர்டில் இந்த ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கஸ்டமரை வந்து இந்த ஒரு சின்ன இதுவை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன இது வந்து அவாய்ட் பண்ணலாம். இதால் நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். நான் இந்த ஃபால்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறதுனால நிறைய டெக்னீஷியனுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா வந்து இதை வச்சு நிறைய பண்ணுவாங்க. பட் ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியணும். நிறைய ஸ்கேம் நடக்குது. இப்போது சேல்ஸ்லேயே வந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்கமாக வந்து சேல்ஸ் கம்ப்ளைண்ட் வருது இது அதுன்னு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க பையர்ஸு. ப்ளஸ்ஸு எது வாங்குறதா இருந்தாலும் நேரில் போயிட்டு செக் பண்ணி திருப்தியாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.